அனைவருக்கும் வணக்கம்ப. தமிழச்சி அனுசுயா கற்பதை தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது ரூசோ அவர்களுடைய முழுமையான தகவல்கள்ப்பா. அதாவது அவர் பிறந்தது எங்கே, வாழ்ந்தது எங்கே, அவருடைய இயல்பு என்ன, தத்துவம் என்ன, அவருடைய கல்வி கொள்கை என்ன, கல்வி சிந்தனைகள் என்னென்ன, இந்த குழந்தைகள் பற்றி அவர் என்ன கூறுகின்றார், கல்வியை பற்றியும் என்ன கூறுகின்றார். அவர் இயற்கைவாதி. அப்ப இயற்கை சார்ந்த கருத்துக்கள், அவருடைய கருத்துக்கள் என்னென்ன, அவர் எழுதிய நூல்கள் என்னென்ன, அவற்றை பற்றிய சுருக்கமான குறிப்புகள். சரிங்களா? அதே போன்று குழந்தைகளுக்கு எம்மாதிரியான கல்வி, குழந்தைகளும் கிடையாது, மனிதனுக்கு எம்மாதிரியான கல்வி கற்பிக்கப்படுதல் வேண்டும் என்பது பற்றிய குறிப்புகள் தான் இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம்ப்பா. அதனால வீடியோனுடைய கடைசி வரைக்கும் பாருங்கள். நன்றிப்பா. வாங்க இப்ப முதல் கருத்திற்கு செல்லலாம். ரூசோ அவர் பிறந்தது ஜெனீவாவில் 1712 பிறந்தார். அதாவது ஜெனீவானா சுவிட்சர்லாந்துல இருக்கு. ஆனால் வாழ்ந்தது அவர் பிரான்ஸ்ல தான் அவர் வாழ்ந்தார். அவருடைய இயல்பு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா, அரசியல் கல்வி சிந்தனையாளர். இயல்பா பார்த்தோம்னா அவர் ஒரு அரசியல் மற்றும் கல்வி சிந்தனையாளர். சரிங்களா? ஆனால் அவரது தத்துவம் இயற்கை பற்றியது. எனவே இயற்கை கோட்பாடு. இவரை எப்படியெல்லாம் அழைத்தார்கள் என்றால், இயற்கைவாதி என்றும் சமூக விரோதி என்றும் அழைத்தார்கள். என்னம்மா இந்த மாதிரி சொல்கின்றீர்கள்? ஆமா, இந்த பதிவுல நம்ம போக போக அவர் ஏன் அந்த மாதிரி அழைக்கப்பட்டார் அப்படிங்கிறதுக்கான காரணம் நமக்கு தெரிய வரும்பா. சரிங்களா? அதே மாதிரி இவர் செய்த செயல்கள் நிறைய. முதலில் இவர் தான் செய்தார் அப்படிங்கிற செயல்கள் பாருங்களேன். ஐடியல் மேன் என்ற கருத்தை முதலில் உருவாக்கியவர் இவரே. குழந்தை மைய கல்வியினை உருவாக்கியவரும் இவரே. அதனால்தான் இவர் குழந்தை மைய கல்வியின் தந்தை என்று போற்றப்பெறுகின்றார். அதே போன்று கல்வி மனநூலுக்கு வித்திட்டவர், நவீன கல்விக்கு வித்திட்டவர், பெண் கல்வி பற்றி முதலில் பேசியவர் இவர் தம்பா. அதுதான் அவர் எழுதிய அந்த எமிலி அப்படிங்கிற நூல். இப்ப இந்த இடத்துல பெண் கல்வி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா, நம்ம தேசிய அளவில் பார்க்கும்பொழுது காந்தியடிகள் நமக்கு நினைவு வருவார். நம்முடைய தமிழ்நாட்டு அளவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாரதியார், பாரதிதாசன் ஆகியோர் நினைவுக்கு வருவார்கள். சரிங்கப்பா. இப்ப இனி அடுத்த கருத்து. இவர் ஆசிரியரை 3 பிரிவுகளாக, அதாவது 3ஆக அவர் கூறுகின்றார். பேஸ் செட்டர், சேஜ் செட்டர், அப்சர்வர். அப்ப எப்படி பாருங்களேன், ஆசிரியரை எப்படி சொல்லுகின்றார் பாருங்க. பேஸ் செட்டர் அப்படின்னு சொல்லி சொன்னா, பாடம் முடித்தாகணும் அப்படிங்கிற ஒரு வேகத்துல போய்கொண்டே இருக்கின்ற ஆசிரியர். சேஜ் செட்டர், அப்சர்வர். சரிங்களா? இவர் கற்பித்த கல்வி முறைகள் என்னென்ன இருந்தது அப்படின்னா, சுய அனுபவம், உற்று நோக்கல், செய்து கற்றல் ஆகியவைதான் இவருடைய கற்பித்தலுக்கான கல்வி முறைகள். இவருடைய கருத்துக்கள் என்னென்ன? குழந்தை ஒரு தெய்வீக பிறவி. இயற்கையின் படைப்பில் அனைத்தும் நன்றாகவே உள்ளன. ஆயினும் மனிதன் கைப்பட்டதும் அத்தனையும் சீரழிக்கப்படுகிறது. மனிதன் பிறக்கும் பொழுது சுதந்திரமாகவே பிறக்கின்றான். பின்னர் எப்போதும் அடிமைத்தனத்துடனே வாழ்ந்து மடிகின்றான். எப்படி பாருங்களேன். குழந்தையை தனியாக வளர விடுங்கள். அவன் இயற்கை சூழலில் வளரட்டும். சமூகம் என்பது ஒரு ஒப்பந்தத்தின் விளைவு. செயற்கைத்தனமானது, இயற்கைக்கு ஒவ்வாதது. இந்த மாதிரியான கருத்துக்கள் கூறத்தான் பாத்தீங்கன்னா, சமூகத்திலிருந்து அவர் ஒரு வித்தியாசமான மனிதராக பார்க்கப்பட்டார். பாத்தீங்கன்னா அவர் ஓடி ஒளிகின்ற அளவுக்கெல்லாம் ஆயிற்று. அந்த அளவிற்கு ஆயிற்று இவருடைய கொள்கைகள். ஒரு பெண் கல்வி அறிவு பெற்றால் குடும்பமே கல்வி அறிவு பெறும். அதைத்தான பாரதிதாசன் கூறுகின்றார் இல்லைங்களா? குழந்தை என்னும் புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஆசிரியர் அறிந்திருத்தல் வேண்டும். சரிங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவருடைய கருத்துக்கள். அடுத்து இவரது கல்வி சிந்தனைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நெகட்டிவ் எஜுகேஷன் 6 முதல் 12 வயது வரை. பாசிட்டிவ் எஜுகேஷன் வித்தவுட் புக். அடுத்து ப்ரிவென்டிவ் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் தொடக்க கல்வி என்று அவர் கூறுகின்றார். அதே சமயம் இவர் கூறுகின்ற கல்வி திட்டங்கள் பார்த்தோம் அல்லவா, அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் 5ஆக பிரிக்கின்றார். முதல்ல குழந்தை பருவம், 2வது பிள்ளை பருவம், 3வது முன் இளமை பருவம், 4வது இளமை பருவம், 5வது முதுமை பருவம். சரி, இப்ப குழந்தை பருவம் என்றால் 0 முதல் 2 வயது வரை, அதாவது பிறந்த முதல் 2 வயது. அப்ப குழந்தைகளுக்குள்ள போல செய்தல், பின்பற்றுதல் இருக்கும். அம்மா என்ன செய்யறாங்க, அப்பா என்ன செய்யறாங்க, தாத்தா பாட்டி எல்லாம் என்னென்ன பண்றாங்க, இல்ல வீட்டுக்கு வந்தவங்க என்ன செய்யறாங்க, அதெல்லாம் அப்படியே அந்த குழந்தை என்ன செய்யும், அப்படியே செய்யும். அதே மாதிரி அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி அவரையும் செய்யும். அப்ப அந்த வயதுல அந்த குழந்தைக்கு அந்த மாதிரியான குணங்கள் இருக்கு. அப்ப பெற்றோர் மிகையான கட்டுப்பாடுகள் கூடாது.
இசை, நடனம் ஆகியவற்றை பயிற்றுவித்தல் வேண்டும் குழந்தைகளுக்கு. சரிங்களா? அடுத்து பிள்ளை பருவம் என்பது 2 முதல் 12 வயது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கும் புலன்களின் நேரடி அனுபவத்தை பெற வாய்ப்பளித்தல் வேண்டும். புலன்கள் அப்படின்னாக்கும் ஐம்புலன்கள், பார்த்தல், கேட்டல், பேசுதல், இந்த மாதிரி ஐம்புலன்களுக்கான நேரடி அனுபவத்தை குழந்தைகள் பெறுவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும். விளையாட்டு முறை மற்றும் செயல் வழி கற்றல் நாம் அந்த குழந்தைகளுக்கு தரலாம். 2 வயது முதல் 12 வயது குழந்தைகளுக்கு. அடுத்து முன் இளமை பருவம் 12 முதல் 15 வயது வரை அறிவு வளர்ச்சிக்கான பருவம் இது. அதனால புவியியல், வானவியல் இதெல்லாம் சொல்லித்தரம் இல்லாம தொழிற்பயிற்சி, ஆராய்ச்சி மனப்பான்மை ஆகியவற்றிற்கான வாய்ப்புகளை நாம் வழங்குதல் வேண்டும். அடுத்து இளமை பருவம் 15 முதல் 19. இது மிக முக்கியமான காலகட்டம். குழந்தை என்ன செய்கின்றது? சமூக உணர்வினையும் சமூக தொடர்பினையும் இப்ப நெருக்கமாகுது குழந்தை. அப்ப அதை புரிந்து கொள்வதற்கு அந்த குழந்தைக்கு வரலாறு, சமூக அறிவியல் முதலான பாடங்களை பயிற்றுவித்தல் வேண்டும். சரிங்களா? அடுத்து முதிர்ச்சி பருவம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து முதுமைன்னு நினைக்கக்கூடாது. முதுமை அப்படின்னா ஓல்டு ஏஜ் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். இது வந்து முதிர்ச்சி அப்படின்னாக்க மெச்சூரிட்டி. இந்த 19 வயதுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து ஓரளவு, ஏன்னா சமூக உணர்வு, சமூக தொடர்பு அந்த குழந்தை கிடைத்து விடுகின்றது அல்லவா. அப்ப உடலும் மனமும் ஒரு மெச்சூரிட்டி, ஒரு முதிர்ச்சியில இருக்கும். அப்ப இந்த 20 வயதுக்கு மேல அந்த குழந்தைக்கு என்ன செய்யலாம்? சுற்றுப்புற அறிவு, களப்பயணம் முதலானவற்றை எல்லாம் வழங்குதல் வேண்டும். சுற்றுப்புற அறிவு அதாவது பெறுவதற்கான வாய்ப்புகளை, அதே போன்று களப்பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளை எல்லாம் அந்த குழந்தைக்கு, அதாவது 20 வயதுக்கு மேல் உள்ள அந்த பையனுக்கு வழங்குதல் வேண்டும் என்கின்றார். இதுவா அவருடைய கல்வி திட்டம்பா. இதை வந்து நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா, நம்ம மாதிரி வினாத்தாள்லையும் சரி, அசல் வினாத்தாள்லையும் சரி, இவரது கல்வி திட்டங்களுக்கான ஒவ்வொரு விதமான வினாக்கள் நாம் பார்த்திருக்கின்றோம். அதனால்தான் இங்கே முழுமையாக கொடுக்கப்பெற்றது. சரிங்களா? இனி அடுத்ததாக அவர் எழுதிய நூல்கள். த ப்ராக்ரஸ் ஆர்ட் அண்ட் சயின்ஸ் 1750 எழுதினார். சோசியல் கான்ட்ராக்ட் 1762. ஒரே ஒரு தேர்வுல பார்த்தீங்கன்னாக்கும் இது வந்து சமூக ஒப்பந்தம் நம்ம தமிழ்ல சொல்லுவோம். அதனை எழுதியவர் யார் என்று பார்த்தோம். ஒரே ஒரு அகல் வினாத்தாள்ல பார்த்தீங்கன்னாக்கும் அவர் எழுதிய அந்த நூல் வந்து எந்த ஆண்டு என்று கேட்கப்பட்டிருந்தது. அதனால் பார்த்து கொள்ளுங்கப்பா. அதே மாதிரி த ஆரிஜின் ஆஃப் ஈக்குவாலிட்டி அமங் பீப்புள் 1753 அவர் எழுதினார். எமிலி அப்படிங்கிற பார்த்தீங்கன்னாக்கும் இதற்கு அடுத்து 1762 மே மாதம் அவர் எழுதினார். ஆனா அந்த நூலுக்கு பயங்கரமான எதிர்ப்பு கிடைத்தது. அதே நான் சொன்ன ஆரம்பத்துல அவர் வந்து ஓடி ஒழிய ஆரம்பித்தார். அந்த அளவுக்கு அந்த நூலுக்கான எதிர்ப்பு இருந்தது. அதனால அந்த நூலை வந்து என்ன செய்தார்கள் அப்படின்னாக்கும் எரிச்சாங்க. மே மாதம் வெளிவந்தது, ஜூன் மாதம் அந்த நூலை எரித்தார்கள். சரிங்களா? அவர் எழுதிய அந்த நூலினுடைய கதாபாத்திரங்கள், எமிலி அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா கற்பனை குழந்தை, அது ஆண் குழந்தை. டோபி என்பது கற்பனை பெண் குழந்தை. இது இந்த குழந்தைக்கு கல்வி கிடைப்பதற்கு ஒன்றுதான் இந்த கதை அமைந்திருக்கும். சரிங்களா? அதனால்தான் பெண் குழந்தை பற்றி அவர் பேசுகின்ற கருத்து நாம் பார்த்தோம். சரிங்களா? அதே சமயம் இந்த நூல் பார்த்தோம்னா 5 பாகங்கள் வெளிவந்தன. 1 முதல் 4 பாகங்கள் வரைக்கும் கற்பனை குழந்தையை பற்றியது. அதாவது முதல் பாகம் குழந்தை பருவம் 1 முதல் 5 வயதிலான. அடுத்து 2ஆம் பாகம் குழந்தை பருவம் 6 முதல் 12 வயது வரை இருக்கின்ற அந்த குழந்தையினுடைய சம்பவங்கள். அடுத்து 3ஆம் பருவம் முன்குமர பருவத்தில் 13 முதல் 15 வயது வரை. அடுத்து 4ஆம் பருவம் பார்த்தோம்னா 16 முதல் 20 வயது வரை. சரிங்களா? இதுதான் வந்து 1 முதல் 4 பருவங்களுக்கான அந்த பாகங்களுக்கான அந்த கதை, அந்த கற்பனை குழந்தையை பற்றியது. இந்த 5ஆம் பாகம் மட்டும் பார்த்தீங்கன்னா கற்பனை பெண் குழந்தையை பற்றியது. அந்த குழந்தை நாளெல்லாம் வேலை செய்யற மாதிரி இருக்கும், அவனுக்கு அடிமையை போன்று இருத்தல், அப்ப கல்வி பெறுவதற்கான வாய்ப்பு மறுக்கப்படுதல், அதன் பிறகு அந்த குழந்தை கல்வி கற்கின்றதா இல்லையா என்பது போன்ற அந்த நூலை வந்து அவர் கொண்டு சென்று இருப்பார். சரிங்களாப்பா? ஆக அந்த நூலினுடைய 5 பாகங்களுடைய கருத்துக்களும் இதுதம்பா. இவற்றையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? ஆக இதுவரைக்கும் நம்ம வந்து ரூசோ அவர்களை பற்றிய கருத்துக்களை முழுமையாக பார்த்தோம்ப்பா. அவர் எந்த ஊரில் பிறந்தார், எங்கு வாழ்ந்தார், அவருடைய சிந்தனைகள் எப்படிப்பட்டன, கல்வி பற்றிய சிந்தனைகள் எப்படி, அவர் எவற்றைக்கெல்லாம் விட்டார் இல்லைங்களா? பெண் கல்வி முதற்கொண்டு அவர் தான் வித்திட்டவர். குழந்தை மைய கல்வி என்றெல்லாம் நாம் பார்த்தோம். அதே சமயம் கல்வி எவ்வாறு வழங்கப்படுதல் வேண்டும், அப்ப அதுக்கான கல்வி திட்டத்தை அவர் கூறுகின்றார். 5 பிரிவுகளாக பிரித்து வைத்து இந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்கு கல்வி வழங்கப்படுதல் வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டுகின்றார்.
சரிங்களா? இறுதியாக அவர் எழுதிய நூல்கள் என்னன்னா, அதில் மிகவும் புகழ்பெற்ற எமிலி என்கின்ற நூலின் கூடுதல் தகவல்களை இந்த பதிவில் நாம் பார்த்தோம்ப்பா. சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.